ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டுட்டூஸ் உலகம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு டீ ரெசிபி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் விட்டமின் ஏ, விட்டமின் ஸ்கார்பிக் ஆசிட், மினரல்ஸ் நிறையவே இருக்குது. காலங்காலமாக கற்பூரவள்ளி இலை நமக்கு நிறைய விதத்தில் யூஸ் ஆகிட்டுருக்கு. சளி, காய்ச்சல், ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு, அஜீரண பிரச்சனைகள், அப்புறம் தசப்பிடிப்பு, தச வலி இருந்தாலும், தோல் சம்பந்தமான வியாதிகள் இருந்தாலும் க்யூர் பண்ணும். இதை சாப்பிட்றதுனால சிறுநீர் பெருக்கம் ஏற்பட்டு உடல் கழிவுகள் வெளியேறி உடம்பு வெயிட் குறையும். குழந்தை பெற்ற இளம் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கிறதுக்கும் இது ரொம்பவே சஜஸ்ட் பண்ணுறாங்க. சயின்டிஃபிக்காகவுமே இதை ரிசர்ச் பண்ணி இதோட பெனிஃபிட்ஸை சொல்லியிருக்கிறாங்க. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், உடம்புல வலி, வீக்கம் எங்கே இருந்தாலும் இது க்யூர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பிளட் சுகர் லெவலை குறைக்கும். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது பிளட்ல இருக்கிற லிப்பிட்ஸ், அதாவது கொழுப்பை கரைக்கிறதுனால இதயம் ஆரோக்கியமாக செயல்பட வழிவகுக்குது. இது கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மொத்த பாடிக்குமே இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுது. இதனால் நார்மல் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இதை அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 200 மில்லி அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவு டீ தூள் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் இதில் 1 இன்ச் அளவு இஞ்சி தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்ததான் கற்பூரவள்ளி இலையை நான் ஒரு 5 இலை எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறதுனால இதோட எசன்ஸ் நல்லா அந்த டீயில் இறங்கும். இப்போ இஞ்சி போட்ட டீ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கற்பூரவள்ளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த ஓரங்களில் இருக்க டீ தூளை நல்லா எடுத்து விடலாம். அடுத்ததாக ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே கொதிக்கட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம். இதோட எசன்ஸ் நல்லா இறங்கி டிகாஷன் நல்லா சுண்டி இருக்குது. இப்போ இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த கற்பூரவள்ளி தண்டு ஒரு 2-3 இலை இருக்கிற மாதிரி ஒடிச்சிட்டு நம்ம எந்த மண்ணில் வேணாலும் வச்சு வளர்க்கலாம். எந்த கிளைமேட்டுக்குமே இது நல்லா வளரும். நெக்ஸ்ட் இதில் ஒரு அரை லெமன் அளவு பிழிஞ்சு விட்டுக்கலாம். அடுத்ததான் டேஸ்ட்டுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேன் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். லெமனில் ஏற்கனவே விட்டமின் சி நிறையா இருக்கிறதுனால சளி, இருமல் இருக்கிற நேரங்களில் ஒரு நாளைக்கு 2 தடவை எடுத்துட்டாவே சீக்கிரம் க்யூர் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.